ஹாய் பேச்சுலர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என் ஃப்ரெண்டுக்கு முயல் வாங்கணும்னு சொல்லியிருந்தான். சரி, நம்ம போன அக்வேரியத்துக்கு போயிருந்தோம். அந்த அக்வேரியத்தில் முயல் மட்டும் இல்லாமல் பெட் அனிமல் எல்லாமே இருக்கும். ஃபிஷ் டேங்க் முதற்கொண்டு எல்லாமே இருந்துச்சு. சரி, நம்ம முயல் வாங்குறதுக்கு முயலை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த அக்வேரியத்தில் முயல் மட்டுமே இல்லாமல் கருப்பு கோழி, லவ் பேர்ட்ஸு, அதுக்கப்புறம் புறா எல்லாமே இருந்துச்சு. புறாவுக்கு கீழே பார்த்தா கினி எலி இருந்துச்சுங்க. அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த எலியெல்லாம் நான் கடைசி ஹாலிவுட் படத்தில் பார்த்தது. அதுக்கப்புறம் இங்கே தான் பார்த்தேன். ரொம்பவே அழகாகவும் நிறையாவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வாத்து நிறையா வச்சுருந்தாங்க. வாத்துக்கு அப்புறம் பார்த்தா லவ் பேர்ட்ஸு கொச்சன்னு அந்த சவுண்ட் எல்லாமே கேட்கவே அவ்வளோ ரிலாக்ஸிங்காக இருந்துச்சுங்க. இந்த மாதிரியெல்லாம் பெட்ஸ்லாம் நம்ம வீட்டில் வாங்கி வச்சுருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு மைண்ட் அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கும். நம்ம ப்ரெஷரே ஆக மாட்டோம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க அந்த சவுண்டெல்லாம் பார்க்குறதுக்கு. சரின்னு நம்ம வந்தது நம்ம ரேபிட் வாங்க தான் வந்தோம் அப்படின்னு நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த நேரத்தை ரேபிட் எடுத்து கேட்டோம். சரின்னு எடுத்து நமக்கு பேக் பண்ணி கொடுத்துட்டாரு. அது மட்டும் இல்லாமல் ரேபிட்க்கு கூண்டு, லவ் பேர்ட்ஸ்க்கு கூண்டு எல்லாமே அவங்களே பண்ணி வச்சுருந்தாங்க. மீன் தொட்டி கூட நம்ம கேட்குற பட்ஜெட்டில் நிறையாவே வச்சுருந்தாங்க.